இன்வே உங்க பிசினஸ்க்கு தேவையான வெப்சைட் வெறும் 999 ரூபாய் முதல் பிசினஸ் ஆன்லைனுக்கு கொண்டு வாங்க சார். இன்வே கால் 9843720001. விசிட் www.inve.in. வணக்கம், வெல்கம் டு ஈட டிவி பிஸ்னஸ் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பிஸ்னஸ் வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, பால் பண்ணை பிஸ்னஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பால் பண்ணை பற்றியான ஒரு வீடியோ நம்ம ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கோம். பட் லைவாகவே ஸோ நண்பர் காளிதாஸ் அவர் வந்து ஒரு பல வருடங்களாக வந்து இந்த பால் பண்ணை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய அனுபவத்தை வந்து நம்ம கேட்க போகிறோம். இந்த பால் பண்ணையில் வந்து என்ன மாதிரியான முதலீடு, என்ன மாதிரியான லாபம் கிடைக்கும், என்ன மாதிரியான சவால்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய ஓப்பனான விஷயங்களை வந்து நம்ம பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார். ஆக்சுவலாக வந்து இந்த பால் பண்ணை தொழில் வந்து நீங்கள் இத்தனை வருஷமாக பண்ணிட்டு வர்றீங்க. பொதுவாக அந்த பால் பண்ணை தொழில் வந்து எப்படி இது ஆரம்பிக்கிறது, இந்த ஆரம்பித்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதாவது முதல்ல வந்துட்டு முதலீடு வந்து நம்மளுக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. ஓ அப்படியா? ஆமாம். எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தான் கரெக்டாக இருக்கும்? ஒரு அதிகபட்சம் ஒரு 50,000 இருந்தால் போதும். 50,000 இருந்தாலே போதுமானது. ஆமாம். இந்த 50,000 எதுக்கு நமக்கு? வண்டி, சரி, கேனு, சரி, கடை அட்வான்ஸு, ஓகே, இந்த சில எக்யூப்மெண்ட், இந்த மிஷினு அது இது வாங்கிறதுக்கு. ஓகே. மிஷின்னா என்ன மிஷின்லாம்? மிஷின்னா உங்களுக்கு இப்போ இந்த ஈகோ மில்க்கு, சரி, அந்த எடை போடுற ஸ்கேலு, சரி, அப்புறம் அது இல்லாமல் அந்த பில்லு வர்ற பில்லுக்கு தனியாக ஒரு இது வரும். சரி, அதாவது ஈகோ மில்க்லேருந்து அப்படி இந்த பால் எவ்வளோ ஒரு தன்மை இருக்குதோ சரி அந்த இது அப்படியே பில்லில் உங்களுக்கு ரேட்டோடு வந்துடும் மேலே. ஓ அப்படியா? ஓகே ஓகே ஓகே. அந்த மாதிரி வந்துடும். சரி. அப்புறம் இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு இப்போ புதுசாக வாங்கினீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு ரூபாய்க்கு மேலே வரும். சரி. இப்போ நீங்கள் ஒரு செகண்டில் ஏதோ ஒரு சொசைட்டியில் விற்கிறாங்க அப்படின்னா அதை வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு குறைஞ்ச ரேட்டுக்கு கிடைக்கும். சரி. அது நம்ம கிடைக்கிறத பொறுத்துன்னு வச்சுங்க. சரி. அதிகபட்ச முதலீடுனா ₹1, குறைஞ்சபட்ச முதலீடுனா ₹50. சரி. ஆமாம். ஓ. அதுக்கப்புறம் உங்களுக்கு போய் நீங்கள் பால் எடுக்கிறீங்க. சரி. நேரடியாக போய் பால் நம்ம எங்கே போய் சார் எடுப்போம்? நம்ம எடுக்கிறதுல இப்போ நம்ம போயிட்டு இப்போ தோட்டமாக தான் போய் எடுக்கணும். ஓகே ஓகே. அதாவது மாடு வச்சிருக்கிற இடத்துல போய் மாடு வச்சிருக்கிற இடத்துல போய் நம்ம கலெக்ட் பண்ணிக்கிறது. சரி சரி. இப்போ அவங்களுக்கு வந்து எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு 10 நாளைக்கு பால் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு வீக்கு 10 நாள் எடுக்கிறீங்க அப்படின்னா, அந்த 10 நாளைக்கு அந்த 10 நாள் எடுத்ததுக்கப்புறம் 10ஆவது நாள் அவங்களுக்கு பேமெண்ட் வேணும். பேமெண்ட். ஓ 10 நாள் வரைக்கும் நம்மளுக்கு அது கிரெடிட் மாதிரி தான். கிரெடிட் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. ஓகே ஓகே. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு காசை கொடுக்க போகிறீங்க. சரி சரி. ஆனால் புதுசாக ஒருத்தங்க நம்ம பண்ணால் அவங்க நம்ப மாட்டாங்களா? புதுசாக யாராவது போனால்? ஆமாம். அதாவது இப்போ ஒருத்தர் கறந்துக்கிட்டே இருப்பாங்க. சரி. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ அவங்கள டக்குன்னு நிறுத்த மாட்டாங்க. இன்னொன்று ஒரு டைம் ஒரு மாடு கறந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும் போல் அந்த கறவை வத்த வரைக்கும் அவங்களுக்கு ஊற்றுவாங்க. சில பேர் வந்துட்டு இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சவங்க, சரி, சொந்த பந்தம் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க ஒரு அறிமுகத்தில் போய் நான் இந்த மாதிரி இவங்க வர்றாங்க ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த இதை வச்சு அப்போ ஒரு தோட்டமாக பிடிச்சி நம்ம பால் எடுத்துக்க வேண்டியது. ஓகே. இப்போ இந்த தோட்டம் சொல்கிறீங்களா, இப்போ பால் எடுக்கிறது அப்படிங்கிறது, இப்போ நீங்கள் 10 நாளைக்கு ஒருக்கா அந்த பேமெண்ட் கொடுப்பீங்க டெய்லி எடுக்கிறது. இப்போ நீங்கள் காலைல எடுக்க போகும்போதுங்கிறது அது எப்படி ஆள் வச்சு எடுப்பீங்களா, எப்படி தருது? இல்லை, நேரடியாக நம்மளே போயிடுறோம். நம்மளே போய் எடுத்துருவோம். இல்லை நம்ம அந்த பால் பீச்சு கொடுக்கறது எப்படி பண்ணுவாங்க? அவங்க வந்து நம்ம போகிறதுக்கு இப்போ நம்ம முன்னாடியே போயிட்டோம்னா நம்ம முன்னாடி தான் கறந்து கொடுப்பாங்க. சரி. இல்லைன்னா அவங்க கறந்து வச்சுருவாங்க. ஓ அவங்க மாட்டுக்காரங்களே கறந்து வச்சுருவாங்க. ஓகே ஓகே. அதான் நம்மளுடைய இது. நம்ம போய் ஆளை வச்சு கறக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களே கறந்து வச்சுருவாங்க. ஓகே. அது எப்படி நீங்கள் வெயிட் போடுவீங்க, என்ன மாதிரி இருக்கும்? அது வந்து நம்ம 1 லிட்டர் படி இருக்குல்ல. சரி. ஆமாம். அதில் தான் அளந்து வாங்கிக்கிறோம். அப்படியே அங்கே எவ்வளோ இருக்கோ வாங்கிக்கலாம் நீங்கள் வந்துட்டு. அப்புறம் வந்து 10 நாளைக்கு ஒருக்கா அந்த பேமெண்ட் கொடுப்பீங்க. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்காக போய் நம்ம வாங்கிட்டு. ஆமாம். ஓகே. இது எப்படி மார்னிங் எத்தனை மணிக்கு இந்த வேலையை நீங்கள் ஆரம்பிக்கணும்? நாங்கள் ஒரு 3:30 எழுந்திரிச்சா ஒரு 4 மணி ஆயிரும். சரி. 4 மணிக்கு கேனெல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்புனோம்னா அப்புறம் ஒரு 6 மணிக்குள்ளே பாலெல்லாம் எடுத்துக்கிட்டு சரி கடைக்கு வந்துடுவோம். சரி. அப்புறம் இங்கே கொண்டாந்து வச்சுட்டு இங்கே எல்லா மக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு ரீட்டைல் பண்ணுறது. சரி சரி. சேல்ஸ் பண்ணாங்க. ஓகே. அப்புறம் அது இல்லாமல் நீங்கள் உங்கள் இதில் எவ்வளோ ஒரு நாளைக்கு காலையில் எவ்வளோ லிட்ரு கொண்டு வருவீங்க? ஒரு நாளைக்கு காலையில் 75 லிட்ரு. 75 லிட்ரு குறைஞ்சது? சரி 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 சரி. சாயங்காலம் ஒரு 80. ஓகே. ஒரு நாளைக்கு அப்போ ஒரு 160 கிட்ட நீங்கள் சேல்ஸ் பண்ணுவீங்க. ஓகே. நீங்கள் இப்போ எடுத்து கொண்டு வரதை நீங்கள் நார்மலாக வண்டி பைக்லேயே போய் கூட்டு வந்துடுறீங்க. அதுக்கு அது கெட்டுறதுக்கு தனியாக இதெல்லாம் இருக்குமோ?
கேனு இப்போ 30 லிட்டர் கேனு, 15 லிட்டர் கேனு, ஓ ஓ ஓ ஓ 10 லிட்டர் கேனு. இப்போ எப்படின்னா 30 லிட்டர் கேனு சென்டரில் வச்சு 2 15 லிட்டர் கேனு சைடில் தொங்க விட்டு சரி கீழே அந்த கொக்கி மாதிரி கியரியில் ஓட்டுறதுக்கே ஒரு களை வேணும் கலை வேணும். அது கண்டிப்பாக சரி சரி கொஞ்சம் ஏமாதம்னா பால் போயிரு. சரி சரி அதெல்லாம் இருக்குது. ஓகே, இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றீங்க 3:30. இப்போ நீங்கள் இங்கே கடைக்கு வந்து ஒரு 6 மணிலேருந்து பால் ஆரம்பிப்பீங்களே, ஒரு 6 மணிலேருந்து பால் கொடுக்க ஆரம்பிப்பீங்க. 6 மணிலேருந்து ஆரம்பிச்சிடும். சரி சரி. இப்போ நீங்கள் பால் விற்பனை பண்ணுறீங்க, இப்போ காலைல 75 சொன்னீங்க போதில்லை. இப்போ நீங்கள் அதில் மிச்சமாகிற பால்லாம் என்ன பண்ணுவீங்க? தயிர் போடுவோம். தயிர் போடுவீங்க. ஓகே, மிச்சம் ஆகுமா அப்படி வந்து? மிச்சமாகும். மிச்சமாகலினாலும் தயிருக்குன்னு தனியாக எடுத்துருவோம். அது ரெகுலராக வந்து தயிரும் ஒரு 10 லிட்டரு. ஓகே ஓகே. எது மிச்சமாகதோ அதை நீங்கள் தயிருக்கு அப்படியே பயன்படுத்துவீங்க இல்லையா? ஓகே. அது நீங்கள் இப்போ கொண்டு வந்து விற்கும் போது நீங்கள் எப்படி சார், நீங்கள் வர்ற கஸ்டமர் வந்து எவ்வளோக்கெலாம் வாங்குவாங்க? இப்போ நீங்கள் எவ்வளோக்கு அங்கே வாங்க முடியும்? இப்போ எவ்வளோ ப்ராஃபிட் வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணுவீங்க ஆக்சுவலாக? இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அதாவது சில இந்த வெய்ய காலத்தில் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா பால் ரேட் கூடும். சரி. பால் ரேட்டு கூடும் போதில் வந்துட்டு நம்ம இப்போ சொசைட்டியில் வந்து சொசைட்டி கொண்டு ஊற்றுறப்போ வந்துட்டு இவங்க இப்போ ஒரு இந்த மாட்டுப்பாலை கொண்டு போய் ஒரு டெஸ்ட் போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா 38 ரூபா வரும். அதான் முத்தக்கன் பால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரி. இளங்கன் பால் முத்தக்கன் பால் வரைக்கும். அதான் முத்தக்கன் பால்னா கடைசியாக 2 லிட்ரு இந்த அளவுக்கு கரைக்கும். அப்போ வந்து அது ரேட் அதிகமாக வரும் உங்களுக்கு. சரி சரி. இப்போ 1 லிட்டர் பால் வந்து 38 ரூபா, 39 ரூபா, 40 ரூபா. சரி. இந்த 27 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கும் சொசைட்டி. ஓகே ஓகே. அதாவது இந்த எப்படி பால் ரேட் தினமும் மாறுமா? இது எப்படி சார்? இல்லை இல்லை, அவங்க அதாவது அந்த பற்றாக்குறைக்கு தகுந்த மாதிரி விலை ஏறிக்கும். சரி சரி சரி. அப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஓ ஓ ஓ. நேரடியாக போய் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம 27 ரூபா எடுப்போம். இப்போ ஒரு லிட்டரு 27 ரூபா. சரி. 20 கொடுத்து எடுப்போம். சரி. அவங்க இப்போ சொசைட்டியில் இப்போ ஒரு 30 ரூபா போடுறாங்க அப்படின்னா நம்மகிட்ட அதே ரேட் கேட்பாங்க. ஓ ஓ. சரி, அதே ரேட்டு தான் நீங்கள் அவ்வளோ தர்றாங்கிறாங்க. அப்போ நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ கொடுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் கஸ்டமருக்கு எவ்வளோ ரேட்டு சார்? 40 ரூபா. 40 ரூபா. எப்பயுமே ஒரு 10 ரூபாங்கிற அடிஷ்னலாக இருக்கும். 10 ரூபானா அதில் உங்களுக்கு ஒரு 2 ரூபா செலவுக்கு விட்டுருங்க. சரி. வண்டி பெட்ரோலு, சரி, தேய்மான செலவு எல்லாம் இருக்குது. அது போய் 8 ரூபா, 8 லிட்டருக்கு 8 ரூபா நம்மளுக்கு 8 ரூபா நிற்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 160னா எவ்வளோ சார் நமக்கு? ஒரு 800, 648, ஒரு 1500. 1500. இப்போ இதெல்லாம் அது இல்லாமல் வேறு என்ன செலவு இருக்கும்? இப்போ நீங்கள் கடை செலவு, வாடகை இருக்கும். இப்போ அந்த 1500 நம்மளுக்கு தினம் வருது அப்படின்னா, சரி, அதில் ஒவ்வொரு நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு திடீர்னு இப்போ மழை காலத்துலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிரமம். ஓ ஓ ஓ. இப்போ நீங்கள் பார்க்குற இது அப்படியே மழை காலத்தில் டெட் ஆகும். ஓ அப்படியா? என்ன காரணம் சார்? உங்களுக்கு மழை பெய்யும்போது பால் அதிகமாக சேல் ஆகாது. சரி சரி. யாரும் தயிர் போட மாட்டோம். தயிர் போடுற மாதிரி இருந்தால் தான் பால் அதிகமாக சேல். சரி சரி. அப்போ டீக்கு இதுக்கு மட்டும்தான் வாங்குவாங்க. சரி. அந்த மாதிரி சில பேர் மட்டும்தான் தயிர் போடுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு உங்களுக்கு மழை காலத்தில் யாரும் அதிகமாக பால் சேல் ஆகாது. சரி சரி சரி. அப்போ இந்த டீ கடைக்காரவங்க, அப்போ டீ கடைக்கு வந்து நீங்கள் ஹோல்சேலில் கொடுக்கும் போல் வந்துட்டு உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நீங்கள் ரேட்டு குறைச்சி தான் கொடுக்கணும். ஓ அப்படி. ஆனால் நீங்கள் இங்கே பாலை குறைக்க முடியாது. ஏன்னா வாங்குறது வாங்கிட்டு தான் இருக்கணும். இப்போ நம்ம இப்போ ஒரு இடத்துல ஒரு 20 லிட்டர் பால் எடுக்கணும். அந்த 20 லிட்டர் பால் நம்ம எடுத்து எப்போனாலும் எதுனாலும் எடுத்துகிட்டே இருக்கணும். ஓகே ஓகே. அதை நம்ம தான் சமாளம். மழையோ வெயிலோ எடுக்கலாம். சரி சரி. ஆமாம். அப்போ வந்து உங்களுக்கு அது நீங்கள் குறைச்சிக்க முடியாது. இல்லை இன்னைக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி குறைச்சிக்க முடியாது. ஒரு நாள் சொல்ல முடியாது. சரி சரி சரி. அந்த மாதிரி யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய ரிஸ்க் உங்களுக்கு இல்லை? சரி சரி. ஆனால் வந்துட்டு நீங்கள் இப்போ வீட்டுக்கு இப்போ 40 ரூபாய்க்கு ஊற்றுறோம் அப்படின்னா, ஒரு டீ கடைக்கு கொண்டு ஊற்றுறோம் அப்படின்னா அங்கே ஒரு 36 ரூபா. அங்கே கம்மி பண்ணி தான் கொடுக்கணும். கம்மி பண்ணி தான். ஆனால் அங்கே கிரெடிட்டும் கொடுப்பாங்கல்ல? கிரெடிட் மேக்ஸிமம் இருக்குது. மேக்ஸிமம் கிரெடிட் தான். இப்போ மாதம் கொடுக்குறவங்க இருப்பாங்க. சரி. அதே மாதிரி இப்போ கடையில் இப்போ வீட்டு பாலுக்கெல்லாம் வாங்குறவங்களாம் மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்குறவங்க நிறையா இருக்காங்க. சரி சரி. கடைப்பால்னா அது ஒவ்வொருத்தரும் டெய்லியும் கொடுத்துருவாங்க. அன்னைக்கு கொடுத்துருவாங்க. சரி சரி. ஒரு சிலர் வாரத்துக்கு ஒருக்கா கொடுப்பாங்க, 10 நாளைக்கு ஒருக்கா கொடுப்பாங்க. சரி சரி. அது எல்லாமே இருக்குது. ஓகே ஓகே. இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த லாபம் இந்த ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு 1500 நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது வந்து எப்போ குறையும்னா நீங்கள் மழை காலத்தில் டோட்டலாக வந்து குறைஞ்சிரும். எவ்வளோ குறையும்? அது குறையும்னா ஒரு 500 குறைஞ்சிரும். 500 குறைஞ்சிரும். பட் இதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு செலவு இருக்குது. அந்த 10 ரூபாயில் 2 ரூபா செலவாயிடும். நீங்கள் வேறு செலவுனா கடை வாடகை செலவு அந்த மாதிரி இருக்குமா? இல்லை எல்லாமே சேர்த்து உங்களுக்கு அந்த 2 ரூபா செலவு சொல்கிறீங்களா? நான் வந்து 2 ரூபாங்கிறது வந்து நம்ம செலவு. நம்மளுக்கு ஒரு டீ குடிச்சே 12 ரூபா. சரி சரி. வெளியில் கண்டிப்பாக 12 ரூபா வருது. இப்போ பெட்ரோலு 112 ரூபா. ஆமாம் ஆமாம். நீ பெட்ரோல் எங்கேயோ போயிடுச்சு. பெட்ரோல் 112 ரூபா. சரி. அப்புறம் வண்டி தேய்மான செலவு. அது எப்படி இருந்தாலும் நம்ம ஒரு 1 மாதத்துக்கு ஒருக்காவது போய் அதை
அந்த கொஞ்சம் நஞ்ச செலவு பண்ணிட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக 6 மாதத்துக்கு ஒருக்க டயர் மாற்றி ஆகணும், நிறைய இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா வாடகை வர நீங்கள் கடைக்கு கொடுக்கணும், வாடகை தனியாக கொடுக்கணும் நம்ம. ஆமாம் ஆமாம். அதெல்லாம் போச்சு எல்லாமே டோட்டலாக. நீங்கள் வந்து நீங்களும் உங்களுடைய பிஸ்னஸும் பார்க்குறீங்க, இதை இல்லை உங்கள் ஒய்ஃபும் பார்க்குறனால இப்போ இதே கடைக்கு வேலைக்கு ஆள் போட்டிங்கன்னா அது ஒரு செலவு வரும், அது எக்ஸ்ட்ரா செலவு நம்மளுக்கு. ஓகே ஓகே. இப்போ அவங்களுக்கு ஒரு 300 கொடுக்கணும் டெய்லி. சரி சரி சரி. இப்போ காலையில் ஒரு 3 மணி நேரம், சாயங்காலம் ஒரு 3 மணி நேரம் வந்து கடையில் இருக்காங்க அப்படின்னு. சரி. அவங்களுக்கு நம்ம 300 கொடுக்கணும். ஓகே ஓகே. அதில் மாதம் 9,000 அதுக்கே போயிடும். அப்போ நம்ம வந்து அது நம்ம ஓனாக பண்ணிக்கிட்டோம்னா அது மிச்சம் தானே. அது இருக்கு. இப்போ நீங்கள் இந்த தயிரை வைக்கிறதுலாம் அது நல்ல ப்ராஃபிட் இருக்குமா? தயிருக்குலாம் எப்படி? தயிர்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஒரு 15 ரூபா கிடைக்கும். 15 ரூபா கிடைக்கும். அது எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ தயிர்? 10லேருந்து 15 லிட்டர் சேல் ஆகும். 15 லிட்டர் சேல் ஆகும். அது இந்த வெயில் காலத்தில் மட்டும்தான். அதுவும் அந்த வெயில் சம்மர் டயத்தில் உங்களுக்கு சேல் ஆகும். அந்த குளிர் காலத்தில் வந்து அப்படியே டோட்டலாகவே குறைஞ்சிடும். ஓகே. அதே மாதிரி வந்து நீங்கள் இப்போ நீங்கள் சப்ளை வாங்குற இடத்துல வந்து அதை ஸ்டாப் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ வேண்டாம் என்ன எடுக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடுத்து நம்ம சொசைட்டி நோக்கி தான் போகணும். இப்போ நம்ம இங்கே இவங்ககிட்ட ஒரு 27 ரூபா கொடுத்து 30 ரூபா கொடுத்து எடுக்கிறோம் அப்படின்னா சொசைட்டிக்கு போனோம்னா அவங்ககிட்ட ஒரு 5 ரூபா அவங்க ஒரு சொசைட்டிங்கிறது அது நமக்கு ஒரு ஹோல்சேல் இடம் மாதிரி எல்லாம் அங்கே எல்லாமே அங்கே போய்டும், அங்கேருந்து நம்ம வாங்கிக்கலாம் இல்லை? ஓகே ஓகே. அது ஏன் சொசைட்டிக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் ரூபா டிஃப்ரெண்ட் இருக்குமா பணம் வந்து? ரூபா. இப்போ இங்கே எவ்வளோ வாங்குவீங்க, சொசைட்டியில் என்ன எவ்வளோ? இப்போ ஒரு இடத்துல நம்ம 27. சரி. அதாவது ரேட்டு அந்தந்த ஸ்டேஜில் என்னென்ன ரேட்டு போடுறாங்களோ அதை அனுசரித்து நம்ம வாங்குவோம். இப்போ சொசைட்டி ரேட்டுக்கு நம்ம ஒரு 2 ரூபா 1 ரூபா கம்மி எடுப்போம். சரி. சொசைட்டியில் இப்போ ஏன்னா நம்ம இங்கேருந்து நேரடியாக போய் கொள்முதல் பண்ணுறோம். சரி. இது அவங்கன்னா அங்கேருந்து கொண்டு போய் நேராக அவங்களுக்கு ஊற்றணும். சரி. தோட்டத்துலேருந்து கொண்டு போய் ஊற்றிட்டு வரணும். சரி. நம்ம நேரடியாக போய் தோட்டத்திலே கொள்முதல் பண்ணுறதுனால அதில் ஒரு 2 ரூபா நம்மளுக்கு ஒரு சொசைட்டிக்கு நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் இங்கே பால் கிடைக்கலாம், நீங்கள் அங்கே தான் போய் வாங்கி அங்கே போய் வாங்குறப்போ நம்ம அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுக்கு ஒரு 2 ரூபா 3 ரூபா சேர்த்து வச்சு தான் அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி. ரெண்டாவது இப்போ நீங்களும் இந்த தோட்டக்காரங்க அவங்களுக்கு ஏதோ ஒரு அக்ரிமெண்ட்லாம் இருக்கா? சும்மா ஒரு வாய்ப்பேச்சினுடைய இதுதான் இல்லை? வாய்ப்பு டெய்லி நம்ம எடுத்துக்கிறோம் ஒரு இதுதான் அது. ஆமாம். ஓகே. வேறு எதுவும் ஒரு பெரிய கண்டிஷன்ஸ்லாம் உங்களுக்கு கிடையாது? நினச்சா கொடுக்கலாம், இல்லாட்டி வேண்டாங்களா? நீங்களும் அது மாதிரி நம்மளும் பால் தரமாக இருந்து எடுக்கலாம். சரி. தரம் இல்லைன்னா நம்மளும் இல்லைங்க வேணாம் நீங்கள் வேற பார்த்துக்கலாம் சொல்லிட்டு. இந்த தரன்றது எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த குவாலிட்டிங்க, அதாவது பாலினுடைய குவாலிட்டி வந்து உங்களுக்கு கண்ணில் பார்க்கும்போது கண்டுபிடிச்சிடலாம். சரி சரி. இப்போ நல்ல பாலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலக்கில் மோக்குறீங்க அப்படின்னால ஒரு கெட்டியாக இருக்குது. அப்படியா? ஆமாம். இப்போ தண்ணி வச்சு கறந்துருக்காங்க, தண்ணி வச்சு கறந்துருக்காங்க அப்படிங்கிற போல் உலக்கில் ஒட்டாது பால். அப்படியா? பாலை மோக்கும்போதே உலக்கில் ஒட்டாது, அப்பயே தெரிஞ்சு போயிடுறேன். இன்னொன்று இதெல்லாம் உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்தனால தான். ஆனால் நீங்கள் அப்பாவே உங்களுக்கு எல்லாம் பால் வியாபாரம் தானே? அப்பாவே பால் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்த பாலை வந்து இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இப்போ கொட்டுறீங்க அப்படின்னா பால் வந்து அந்த இடத்துல கெட்டி நிற்கணும். இப்போ ஒரு தரையில், அதாவது சிமெண்ட் தரையில் கொட்டுறீங்க அப்படின்னா அந்த பால் வந்து உருண்டு போகாது, கெட்டி நிற்கணும். அப்படியே நிற்கணும். சரி. அதுதான் சுத்தமான பால். ஓகே. ஒவ்வொன்றும் ஊற்றுனா என்ன ஆகும்னா இப்போ தண்ணி சிந்தனை இப்படி செதறுது, அந்த மாதிரி போய் பார்க்க முடியும், உங்களுக்கு தெரியும். அதாவது அடியில் அந்த தரை தெரியாமல் இருந்தால் பால் நல்லா இருக்குது. அதாவது பாலில் நம்ம தரையில் லைட்டாக கொட்டுறோம், சிந்தி ஓடக்கூடாது, அப்படியே நிற்கும் அந்த பால். அதான் நல்ல தரமான பால். அது பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பொட்டு விட்டிங்கன்னா அப்படியே நிற்கும், அந்த பொட்டு மாதிரி நிற்கும். ஓகே. நல்ல பாலாக இருந்தால், தண்ணி பாலாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். பொதுவாக இந்த பாலில் வந்து தண்ணி கலக்கிறதுங்கிறது ஒரு எல்லாருக்குமே அது கேஷுவலாக இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இப்போ எப்படி இருக்குது? அது ரியலாகவே இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. அது கண்டுபிடிக்க முடியுமா? தண்ணி கலந்துருக்காங்க, அது கண்டுபிடிக்கலாம். அதுக்கு தான் வந்து நம்ம டெஸ்ட் ஓட்டி நம்ம எடுக்கிறது. சரி சரி சரி. இப்போ இப்போ அவங்க தண்ணி விட்டுருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் டெஸ்ட் ஓட்டும் போது உங்களுக்கு வாட்டர் கண்டென்ட் எவ்வளோ இருக்குது? இப்போ 14% வரும். சரி. 15% வரும். சரி. 14, 11 இது ஓரளவுக்கு ஓகே தான். அது பால் இது கிடையாது, பிரச்சனை இல்லை. 21, 22 போச்சும் போல் உங்களுக்கு ரேட்டும் வராது அந்த மிஷினில். சரி. செகண்டு பால் ரொம்ப தண்ணியாக இருக்குது. 21% வாட்டருங்க போல் உங்களுக்கு ஒரு மிஷின் இருக்கா? பால் டெஸ்டிங் மிஷின் இருக்கா? இருக்குது. நீங்கள் அதை கொண்டு போவீங்க எல்லா இடத்துக்கும் கொண்டு போகலாம். அதாவது ஒரு இது குப்பியில் எடுத்துக்கிட்டு வந்து சரி இங்கே டெஸ்ட் போட்டுக்கிறது. நீங்கள் கடையில் வச்சுருப்பீங்க, அங்கே வச்சு டெஸ்ட் பண்ணிப்பீங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குப்பி. சரி சரி. ஒரு ஒயிட் கலரில் இவ்வளோ பெரிய குப்பி இருக்கும். சரி. குப்பி வந்து இப்போ ஒரு 10 இடத்துல எடுக்கிற அப்படின்னா 10 குப்பி. அப்படியா? அந்தந்த இடத்துல அந்த பாலை எடுத்து அந்த ஒரு குப்பியில் எடுத்துக்கிட்டு வந்து சரி யாரும் அங்கங்கே டெஸ்ட் போட்டு அப்படி பில் அடிச்சு கொடுக்குறோம். அப்படியா? ஓகே ஓகே. அந்த இதில் வந்து என்ன அளவு வருதோ அதான் நம்ம கரெக்டானது. இப்போ நேரடியாக இப்போ நீங்களே இப்போ 22 பேர் தண்ணி கலந்துருக்காங்கன்னா எப்படி நீங்கள் பேசுவீங்க? என்ன மாதிரி சார்? நான்
சொல்லுவோம் ஃபஸ்ட்டு. சரி. தண்ணி ரொம்ப இந்த மாதிரி தண்ணியாக இருக்குதுங்க, பால் வாங்குற ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பால் ஊற்றுங்க, ரொம்ப இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். சரி. அவங்க இல்லை நாங்கள் அப்படி தண்ணியெல்லாம் வைக்கவே இல்லை அப்படின்னாங்க. நாங்கள் அப்படி சுத்தமாக தான் இறந்து வச்சுருக்கோம் அப்படின்னு. சரி சரி. அப்புறம் இந்த இதை காட்ட முடியல அவங்களுக்கு தெரியும். சரி சரி. அடுத்து சரி பண்ணிக்கின்னு ஒரு 2-3 டைம் வார்னிங் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அதுக்கப்புறம் இதே கண்டினியூ பண்ணாங்கன்னா அப்புறம் நம்மளுக்கு அது வாங்கி பிரயோஜனம் இல்லை. சரி சரி. இங்கிட்டு பேர் கெட்டு போயிடும். இப்போ ஒரு கடையை இப்போ ஒரு இடத்துல வச்சு விற்கிறதுக்கும் பல இடத்துல கொண்டு ஊற்றுறதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்கள் வீடு தேடி கொண்டாந்து ஊற்றுனா அது உங்கள் வீட்டு முன்னாடியே வருது. கண்டிப்பாக. இப்போ நான் ஒரு இடத்துல கடை வச்சிருக்கேன் அப்படிங்கும் போல் என்னை தேடி வர்றாங்கன்னா இப்போ அது குவாலிட்டி இருந்தால் தானே வருவாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு குவாலிட்டி பொறுத்து தானே அந்த இடத்துல நம்மளுக்கு சேல்ஸ் நல்லா இருக்கும். அதனால் அப்போ நீங்கள் ஒரு குப்பி வச்சுருப்பீங்க, அந்த மிஷினை டெஸ்ட் பண்ணுவீங்க, இவ்வளோ இருந்தால் தான் அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ப்ரைஸ் கழிச்சு அதே மிஷினை ஃபிக்ஸ் பண்ணிடும் இவ்வளோ இருக்குது. இந்த பாலினுடைய தன்மை இவ்வளோ இருக்குன்னா அது ரேட் கரெக்ட். அப்போ நம்ம எவ்வளோ லிட்டர் எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி கணக்கு பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுவீங்க. சூப்பர் சார். ஆக்சுவலாக வந்து இன்னொரு விஷயத்தை கேட்குறேன். இப்போ இந்த பால் வெரைட்டியில் இன்னும் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது? ஆக்சுவலாக பொதுவாக வந்து அந்த நாட்டு பால்ன்றாங்க, அது ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. நாட்டு மாட்டு பால், அது பசும்பால், அந்த இப்படி ஒவ்வொன்றுக்கும் அந்த வேரியேஷன் இருக்குல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். என்னென்ன பால்லாம் இருக்குது? இப்போ நாட்டு மாட்டு பால் இருக்குது, சிந்து மாட்டு பால் இருக்குது, சரி, ஜெர்சி இருக்குது, இன்னும் இதுலேயே இன்னும் பல வகை இருக்குது. சரி. இப்போ எருமை பால் அது இருக்குது. ஆமாம், அது இருக்குது. ஆமாம், எருமை பாலுங்கிறது அது பாலே வந்து அது வேறே. ஓ அப்படியா? ஃபேட் டெஸ்ட்னா அதிகமாக இருக்கும், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும். இல்லை எது காஸ்ட்லி? எந்த பால் ரொம்ப காஸ்ட்லி? இது நாட்டு மாட்டு பால். நாட்டு மாட்டு பால் காஸ்ட்லி. அது இப்போ எவ்வளோ? எதனால் அப்படின்னா மாடுகள் எல்லாம் வந்து குறைஞ்சிருச்சு சுத்தமாக. ஓ அப்படியா? நாட்டு மாடுங்கிறது யாராவது ஒரு 10 தோட்டம் இருக்குன்னா ஒரு தோட்டத்தில் இருக்குது. ஓ ஓ ஓ ஓ நாட்டு மாடு. சரி. அப்படித்தான் வச்சுருப்பாங்க. ஓகே. அதுவுமே வந்து அவங்க குடும்ப யூஸ்க்காக ஃபேமிலிக்காக வச்சுக்குவாங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குறது நல்லது. சரி சரி. நாட்டு மாட்டு இல்லை அதெல்லாம் இப்போ எவ்வளோ சார்? இப்போ ஒரு லிட்ரு 100 ரூபா நிற்கிறாங்க. 100 ரூபா ஒரு லிட்ரு. ஆமாம், நம்ம இது வரைக்கும் எடுத்தது இல்லைங்க. சரி சரி சரி. அதுதான் இருக்கிறதுலே காஸ்ட்லியாக விற்கிறது வந்து அவங்க அப்படித்தான் விற்றுட்டு. சரி சரி. சூப்பர். இப்போ அது கம்மியாக இருக்கிறதுனால அந்த டிமாண்ட் அதிகமாக இருக்குது இல்லை, சப்ளை வந்து கம்மியாக இருக்கிறனால. பட் இது வந்து நல்லது இல்லை, குழந்தைக்கு நல்லது, குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் ரொம்ப நல்லது. நல்லது. ஓகே. அடுத்தது எருமை பால்லாம் சொல்கிறீங்களா, அதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? எருமை பால் வந்து உங்களுக்கு டீ கடைக்கு. ஓகே. டீக்கு நல்லா இருக்கும். சரி. தயிருக்கு நல்லா இருக்கும். சரி. அதே மாதிரி அதில் வந்து இப்போ நெய் எடுப்பாங்க, அரைச்சி நெய் எடுப்பாங்க. சரி. இப்போ எருமை தயிரினுடைய நெய் டேஸ்ட்டே வேறு. ஓ அப்படியா? ஆமாம். மாட்டுப்பாலுக்கு எருமைப்பாலுக்கு வித்தியாசம் நிறையா இருக்குது. ஓ அப்படியா? இப்போ எருமைப்பால் அதில் அந்த எருமைப்பாலில் மட்டும் தனியாக அரைச்சி எடுத்திங்கன்னா, சரி, அரைச்சி எடுப்பாங்க. இல்லை தயிரை போட்டு அதை சிலிப்பி எடுப்பாங்க. சரி. அந்த அப்போல்லாம் வந்து சிலிப்பி எடுப்பாங்க. சரி. அதை சிலிப்பி எடுத்திங்கன்னா மேலே வந்து அந்த வெண்ணெய் மட்டும் அப்படியே வரும். சரி. இப்போ இருக்கிற எருமையில பெருசாக வெண்ணெயை காணாம். ஏன்னா இப்போ எல்லாம் தீவனங்கள் மாறி போச்சு. சரி சரி. முதல்ல அன்னைக்கெல்லாம் பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, சரி, நிறையா போட்டேன். இப்போ எல்லாமே வந்து மாட்டு தீவனங்கள் வந்துடுச்சு. அதனால் வந்து அவ்வளோ கையில் ஒட்டாது. ஓ அப்படியா? இன்னைக்கு எல்லாமே கையில் ஒட்டுற அளவுக்கு வெண்ணெய் இல்லை. சரி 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 சரி. இப்போ நீங்கள் அப்போ எருமைப்பால்லாம் எவ்வளோ லிட்டருக்கெல்லாம் எவ்வளோ போகுது? 60 ரூபா. 60 ரூபா. ஓ அது அப்படியே டபுளாக ஆகுது டோட்டலாக வந்துட்டு. ஓகே. வேறு எந்த பால்லாம் காஸ்ட்லி? இன்னொன்று சொன்னீங்க, சிந்து பால் தான் சொன்னீங்களே. இந்த மாட்டு பால்களும் இது எல்லாம் ஒரே ரேட்டு தான். சிந்து பால் 40 ரூபா தான். சரி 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 சரி. 40 ரூபா. ஓகே. சில பேர் அதாவது 44க்கு ஊற்றுவாங்க. சரி. நம்ம சில பேர் 38க்கு ஊற்றுவாங்க. சரி. அவங்கவுங்க இதுக்கு பொறுத்த மாதிரி இந்த எருமைப்பால் சொன்னீங்கல்ல, எருமைப்பால்ன்றது காமனாக எல்லா மக்கள் வாங்குவாங்களா இல்லை அது எப்படி வாங்குறது இல்லையா? ஆக்சுவலாக வந்து நிறைய வாங்குவாங்க. அதிகமாக வாங்க மாட்டாங்க. ஹோட்டலில் தான் வாங்குவாங்களா அதிகமாக? இல்லை வீட்டுக்கும் வாங்குவாங்க. சரி. ஆனால் வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு வாங்குறவங்க வந்து மாட்டுப்பால் தான் வாங்குவாங்க. ஏன்னா அதே உங்களுக்கு விலை கம்மியாக இருக்குது. ஓகே ஓகே. பட் நீங்கள் இந்த எருமைப்பால் வந்து டீக்கும் ஹோட்டலில் யூஸ்ஃபுல்லாக, தயிருக்கும் நல்லா இருக்குன்றீங்க. கொஞ்சம் நல்லா இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து எருமைப்பால் வாங்கணும். கொஞ்சம் காஸ்ட்லியாக ஒரு டேஸ்ட்டு மாறும். ஒரே அந்த எருமைப்பாலே குடிச்சு வளர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு இதான் பிடிச்சிருக்குது, சரி சரி சரி, அதனால் எங்களுக்கு எருமைப்பாலே கொடுங்க. அதனால் ஒரு சில ஹோட்டலில் அதான் டீ டேஸ்ட்டு மாறுதோ அந்த மாதிரி. ஆமாம். ஓகே. வீட்டு டேஸ்ட் மாதிரி ஃபில்டர் காப்பிக்கெல்லாம் எருமைப்பால் சூப்பராக இருக்கும். ஓ அப்படியா? ஓகே ஓகே. அதான் அதனுடைய ஃப்ளேவர் மாறும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே. எருமைப்பால்லையே நீங்கள் அதவே யூஸ் பண்ணி பழகிட்டீங்கன்னா நீங்கள் அதான் வாங்க, உங்களுக்கு அதான் பிடிக்கும். இது ஒரு மாதிரி இருக்கும் சலசலன்னு. ஓகே ஓகே ஓகே. நல்லா டேஸ்ட் இல்லாமல் ஒரு மாதிரியா தெரியும். சரி சரி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி சரி. சூப்பர் சார். சார் இப்போ வந்து இப்போ நீங்கள் ஒரு புதுசாக இந்த பால் பண்ணி அவங்க ஆரம்பிக்க நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஆரம்பிக்க இந்த ஏரியாவில் நீங்கள் ஒரு ஏரியாவில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நார்மலான ஒரு சிட்டி பிளேஸில் பண்ணுறீங்க.
ஆனால் ஒரு மெயின் சிட்டி இப்போ இந்த சென்னை மாதிரி மதுரை கோயம்புத்தூர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கெல்லாம் எப்படி உங்களை மாதிரி இது தொழில் ஆரம்பித்து பண்ண முடியுமா? அது வந்து அது அங்கே எப்படி இருக்குது அட்மாஸ்பியர் வந்து? அங்கே வந்து இப்போ நம்ம ஒரு அளவான சிட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம கிராமங்கள் பக்கத்தில் இருக்கும்போது நம்ம பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். சரி. பெரிய சிட்டிகள்லையும் பண்ணலாம், பண்ண முடியாமல் இல்லை. சரி. ஆனால் இருந்தாலும் அங்கே எப்படின்னா நம்ம அது சிட்டிக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு டிஸ்டன்ஸ் இருக்குது. சரி சரி. தூரம் இருக்குது. அதனால் அங்கே அவ்வளோ சாத்தியம்ங்கிறது எனக்கு சரியாக தெரியல. சரி சரி சரி. ஒரு இப்போ அங்கே சிட்டிலாம் போனால் நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல போய் தான் நம்ம வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும், ஒரு லாங்கில் போய். ஆமாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கிராமம் மாதிரி இடத்துல போய் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வரணும். செலக்ட் பண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் நம்ம அங்கே போய் கடையில் வச்சு அதுக்கு அவங்க வந்து வாங்கி, ஆனால் அங்கே சேல்ஸ் ஆகும். சரி. இயற்கையாக நல்லா சுத்தமாக கொடுத்தோம்னாலும் எல்லாம் எந்த பக்கமும் எங்கே வேணால் வச்சு வைக்கலாம். சரி சரி. சிட்டியில் பண்ணுறவங்க இருக்காங்க. சரி. அதெல்லாம் பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி. ஆனால் பட்டு அவங்களாம் இப்போ சொசைட்டியில் வாங்கி தான் பண்ணுவாங்களா இல்லை இந்த மாதிரி கிராமங்களில்? இல்லை, நேரடி கொள்முதலும் கொள்முதலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் சிட்டியில் வந்து இந்த பால் பாக்கெட்டுடைய காம்படிஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல, நிறைய மேக்ஸிமம் பால் பாக்கெட். இப்போ மக்கள் தொகை அதிகமாகி போச்சு. சரி. மக்கள் தொகை அதிகமாகும் போல் பால் தேவை அதிகமாக இருக்குது. சரி சரி சரி. பால் தேவை போல் அப்போ என்ன எல்லாம் பாக்கெட் பால் தான். சிட்டியை பொறுத்த வரைக்கும் அது மேக்ஸிமம் பாக்கெட் பால் தான். கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருமே பாக்கெட் பால் தான் வாங்குவாங்க. சரி. ஏன்னா அதுதான் வாங்குறதுக்கு அது ஈஸியாக கிடைக்கக்கூடியது சிட்டியில். ஓகே ஓகே ஓகே. உங்களுக்கு கறவை பாலுங்கிறது நீங்கள் ரொம்ப எல்லாரும் கொண்டாந்து உள்ளே ஊற்றுவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. சரி. ஒரு சில ஏரியாவுக்கு வருவாங்க, ஒரு சில ஏரியாவுக்கு வர மாட்டாங்க. சரி. இப்போ உங்களுக்கு பாக்கெட் பாலுங்கிறது எல்லாத்துக்குமே கிடைக்கும். சரி சரி சரி. இயல்பாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாக்கெட் பால் தான். சரி. அதனால் சிட்டியில் அதான் சார். இன்னும் இப்போ புதுசாக யாராவது அந்த பால் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க சார், அவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க? எப்படி இதை பண்ணணும்னு அதில் இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக சேலஞ்ச் வந்து இப்போ ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிற எல்லா தொழிலையுமே போட்டி இருக்குது. சரி. போட்டி எல்லா தொழில் எந்த தொழிலுமே இல்லை. ஓகே ஓகே. இப்போ இன்னொருத்தர் பால் வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரி. நம்ம அதில் புதுசாக உள்ளே போவோம். சரி. அதில் நம்மளுக்கு இன்னும் கற்றுக்கிட்டு வர்றதுக்கே கொஞ்சம் நாள் பிடிக்கும். சரி. அந்த பால் எடுக்கிற தரமாக இருக்கட்டும், இந்த பாலினுடைய தரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும். சரி. அதை எப்படி அமைச்சு கொண்டு வரணும்ன்றது. சரி. கஸ்டமர் கவர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும். சரி. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு தான். சரி. நான் கொஞ்சம் கொஞ்சமாக போக நாளடைவில் வந்துட்டு நம்மளுக்கு அதுக்கான ஒரு அதிகபட்சம் ஒரு 6 மாதமாக தேவைப்படும். நீங்கள் இதில் என்ன உங்கள் சேலஞ்சு, நீங்கள் சவால்னு என்ன பார்க்குறீங்க இந்த தொழிலில்? இந்த தொழிலில் எனக்கு சவால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்தளவுக்கு எனக்கு பெரிய ரிஸ்க்கெல்லாம் இல்லை. சரி சரி. நான் ரொம்ப விருப்பப்பட்டு பண்ணுறேன். ஓகே ஓகே. மற்ற தொழில் அதாவது கஷ்டம் இருந்தாலும் இதில் நம்மளுக்கு சந்தோஷம் இருக்குது. சரி சரி. அதனால் வந்துட்டு எனக்கு இதில் பெரிய ரிஸ்க்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா காலைல ஒரு 3 மணிக்கு நீங்கள் எந்திக்கிறீங்க, அது ஒரு 10 நாள் எழுந்திரிச்சு பழகிட்டு அது பழகிறோம். சரி. ஆனால் ஒரு சப்ளை இது ஒரு நிரந்தரமான ஒரு தொழில் இல்லை. ஆனால் என்னென்னா ரெஸ்ட் இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்படி? ஆமாம், அதையும் கேட்க நினச்சேன். லீவ் இல்லாமல் நீங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க, லீவு விட முடியாது இல்லையா? விட முடியாது. அப்போ எப்போ அந்த டைம் என்ன பண்ணுவீங்க? ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னா எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? நம்ம ஒரு 10 மணிக்கு மேலே போய்க்க வேண்டியது. அந்த மாதிரி தான் போயிட்டு ரொம்ப லாங்கில் எங்கேயா போனோம், ஃபேமிலியாக போனோம்னா அது முடியாது. ரொம்ப லாங் போகிற மாதிரி விஷயம் சொல்லிடுவோம். சரி சரி. இல்லை இந்த மாதிரி அவங்களுக்கே தெரியும். ஓகே ஓகே. இப்படி அவங்க பரவாயில்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. சரி. இல்லை வீட்டில் யாரோ ஒருத்தர் போனாங்கன்னா ஓகே ஓகே. எப்பயுமே அப்படி தான், யாராவது இங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்கணும், இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். மெயினாக வந்து நம்ம ஏன்னா நீங்கள் ஒரு நாள் வந்து அவங்கள போய் இந்த பால் எடுக்கிற இடத்துல நீங்கள் சொல்ல முடியாது, நீங்கள் ஒரு நாள் வேற பக்கம் கொடுத்துங்கலாம் சொல்ல முடியாது. அப்படி சொல்ல முடியாது. அது சொல்கிறது நியாயம் இல்லாத. அப்படியா? ஒரு நாளைக்கு வீட்டில் வைக்கலாம். சரி. பாலுங்கிறது வந்து அது அப்படி கிடையாது. அப்படின்னா நீங்கள் ஒரு டூரு, நம்ம ஃபேமிலியாக ஒரு டூர் போகிறோம் 2 நாள் ஃபுல்லாலாம் கஷ்டம் முடியாது, அது வாய்ப்பு இல்லை. ரைட் ரைட். இந்த தொழிலில் அந்த ஒரு இது இருக்குது. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் என்ஜாய்மெண்ட்டை மறந்துடணும். சரி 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 சரி. அதே இருக்கணும், சிறுவட்டத்துக்குள்ளேயே இருந்துக்கணும். சரி சரி சரி. பெருசாக பழந்து விடாமல் பண்ணிக்கிறது. ஏதோ பக்கத்தில் ஃபங்க்ஷன்னா அதை போயிட்டு வந்துக்கலாம், அவ்வளோதான். கோயில் குளம் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போயிட்டு வந்துக்கலாம். சரி. மற்றபடி லீவு போடுற இன்னைக்கு லீவு போட்டு நாளைக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி சரி. ரொம்ப முடியாத பட்சத்துக்குலாம் ஏதாவது யாராவது அடிஷ்னலாக மாற்றணும், அடிஷ்னலாக ஒருத்தர் வச்சு பால் எடுக்க வேண்டியதான். சரி சரி சரி. சூப்பர் சூப்பர் சார். ஆக்சுவலாக வந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த பால் பண்ணை பற்றின ஃபுல் அனுபவத்தை எங்களோட ஷேர் பண்ணிங்க, ரொம்ப நன்றி சார். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிக்கோ நம்புறேன். ஸோ அவருடைய காளிதாஸ் அவருடைய அனுபவத்தையும் அவருடைய என்ன ஓப்பன் டாக் வந்து எல்லாத்தையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்க நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8428196238. என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வீடியோ டி பிஸ்னஸ் ஆலையை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பிஸ்னஸ் வீடியோ கூட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.